ஹாய் வாஸ் வெல்கம் டு ஓல்டன் சிலா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா பாத்திங் பற்றி பார்க்க போகிறோம். குளிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் ஆதி மனிதர்கள்லாம் எப்படி குளிச்சிருப்பாங்கன்னா, சும்மா மழை பெஞ்சிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அழுகெல்லாம் போயிருக்கும், ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கும், அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருந்திருக்கும். அப்படி தான் பாத்திங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜாலியாக ஏரி குளங்களில் குளித்து அப்புறம் பழைய இருப்பாங்க. அதுதான் செகண்ட் ஸ்டேஜ். இப்போ என்னென்னா பாத் ஹவுஸ். அது எப்போ வந்துச்சுன்னா, பாத் ஹவுஸ்னால் ஒரு வீடு அதான் பாத்துக்குன்னு தனியாக ஹவுஸ் பில்ட் பண்ணது. அது எந்த காலகட்டத்தில் வந்துச்சுன்னா 1266 அந்த இயரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இயரில் ஃபஸ்ட்டு பாத் ஹவுஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் சாண்டோ ஜாப்பனீஸு பாத் ஹவுஸ். ஜாப்பனீஸ் பப்ளிக் பாத் ஹவுஸ், பப்ளிக்காக யூஸ் பண்ணது. அது எப்போ வந்துச்சுன்னா 1591 அந்த இயரில் வந்துச்சு. இந்த இயரில் தான் ஃபஸ்ட்டு பாத் ஹவுஸ்லாம் பில்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எப்போ சோப்பு மாதிரி ஆப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா 2800 BC அந்த இதில் சோப் மாதிரி ஆப்ஜெக்டை கண்டுபிடிச்சி பில்ட் பண்ணாங்க. இதை யூஸ் பண்ணாங்க, சோப் மாதிரி ஆப்ஜெக்ட். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரிலாம் சோப்பெலாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பிக்சர் 1785 அவங்கெல்லாம் எப்போல்லாம் குளித்தாங்க அப்படின்ற பிக்சர் வரும். இந்த மாதிரி இப்போ பாத்திங்ஸில் எத்தனை டைப்ஸில் குளிச்சிருக்காங்க அப்படின்றது. அது எப்படின்னா, வாட்டர் டப்ஸு, ஸ்விம்மிங் பூலு, லேக்ஸு, பான்ஸு, ரிவர்ஸு, இதுதான் இப்போ இருக்க வாட்டர் டப்ஸ்லேயே நிறையா டைப்ஸ்லாம் இருக்குது. அதான் அந்த பிக்சரில் பார்த்துக்கோம். ஷவர்ஸில் கூட பாத்திங்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷவர்ஸ். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ சோப்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேங்காய் நார், அப்புறம் கிராம்பு, இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் குளிச்சுருக்காங்க.